ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஜி ஸ்டுடியோஸ். நான் உங்க ரோஷினி. இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான டிப் கொண்டு வந்திருக்கேன் வியூவர்ஸ். என்னடா அப்படி ஒரு சூப்பரான டிப் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நிறைய பேருக்கு மூச்சு வாங்குற பிரச்சனை நிறையவே இப்போ இருக்கு. நார்மலா நடந்தா கூட மூச்சு வாங்கும், தண்ணி குடிச்சா கூட நிறைய பேருக்கு மூச்சு வாங்க ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்களாம் நிறைய மெடிசன் எடுத்துக்கிறாங்க. நிறைய டாக்டர்ஸ் பார்த்தா அவங்களுக்கு சரியாகிறது இல்ல. பட் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம வீட்ல இருந்தபடியே ஒரு ரெமெடி செஞ்சு சாப்பிட்டா அந்த மூச்சு வாங்குற தன்மை சீக்கிரமே குறையுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிப் கொண்டு வந்திருக்கேன். நாம பண்ண போற டிப்புக்கு இன்னைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். தூதுவளை கீரை, உலர் திராட்சை அண்ட் கீ, அதாவது நெய். இப்போ இது எப்படி செய்யணும் அப்படிங்கறதோட ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம். தூதுவளை கீரை 2 கை அளவு எடுத்துக்கோங்க. 100 கிராம் உலர் திராட்சை, 100 கிராம் நெய். ஒரு வடசட்டி எடுத்துட்டு அடுப்புல வச்சுட்டு அந்த வடசட்டி நல்லா காஞ்சதும் அந்த கீயை ஃபுல்லா ஊத்தி நல்லா காய வச்சிடணும். கீ கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே தூதுவளை கீரைய அதுல போட்டு நல்லா கிளறணும். அந்த தூதுவளை கீரை நல்லா சுண்டி பிரவுன் கலர், அதாவது மெரூன் கலரா மாறினதுக்கு அப்புறம் கடைசியா உலர் திராட்சையை நம்ம சேர்க்க போறோம். உலர் திராட்சையை சேர்த்து அதை வறுத்துட்டு, அதாவது அந்த உலர் திராட்சை நல்லா உப்புன தன்மைக்கு வந்ததுக்கு அப்புறம் வடசட்டியை நம்ம கீழே இறக்கி வச்சு அதை நல்லா கிளறி ஆற வச்சு நம்ம கைப்படாம ஜிப்லாக் கவர் இருக்கும் இல்லைங்களா, அதுல நீங்க போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்க அதை ஃப்ரிட்ஜ்ல கூட வச்சுக்கலாம். டெய்லி 5 டேஸ்க்கு 3 வேளையும் 2 ஸ்பூன் அதுல இருந்து எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட லங்ஸ் பவர் அதிகரிக்கும். லங்ஸ்ல இருக்க மாசு எல்லாத்தையுமே அது சுத்தப்படுத்தி உங்க பிரீத்திங் ப்ராப்ளம் எல்லாமே சீரா ஆக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழிதாங்க இது. ஸோ இதை நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கமெண்ட்ல நீங்க ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் 5 டேஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாமே ரிலீஃப் ஆயிடுமா, உடனே ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் 5 டேஸ்ல உங்களுக்கு கொஞ்சம் தான் குறையும். ஸோ மந்த்லி நீங்க ட்வைஸ் வர மாதிரி நீங்க இதை செஞ்சு வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அண்ட் என்னோட வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.